ஸ்டார்ட். சிவபுராணம். இதை நான் சொல்கிறேன். இப்போ தெரிஞ்சவங்க விட்டுடுங்க, தெரியாதவங்க பசங்க கற்றுக்கணும், பெரியவங்க கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் கற்றுக்குங்க. இதை எனக்கு தெரிஞ்சதால் நான் மற்றவங்களுக்கு சொல்லி தரணும்னு விருப்பப்படுறேன். அதனால் இதில் சொல்கிறேன், கற்றுக்குங்க. மற்றபடி செல்லில் போட்டாலும் வரும். கொஞ்சம் தெரியாதவங்க இதை பார்த்து கூட நீங்கள் கற்றுக்குங்க. செல்லில் போட்டு பார்த்தும் கற்றுக்குங்க. பசங்களும் கற்றுக்குங்க, பெரியவங்களும் கற்றுக்குங்க. தெரிஞ்சவங்க விட்டுடுங்க, தெரியாதவங்க கற்றுக்குங்க. இதை நம்ம கற்றுக்கிறதால நல்ல ஒழுக்கம், கல்வி, செல்வம், அறிவு, ஞானம் இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணுன்றது ஐதீகம். அதனால் இதை கற்றுக்க சொல்கிறாங்க. நல்ல அறிவோடு இருக்கிறவங்க இதை கற்றுக்குவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், கற்றுக்குங்க. ஸ்டார்ட். தொல்லை எனும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இரநடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன் பெய்கள் வெல்க, புறத்தோர்க்கு சேயோன் பூங்கழல் வெல்க, கரங்குவோர் உள்மகிழும் கோன்கழல் வெல்க, சிறங்குவோர் ஓங்குவிக்கும் சிரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னடி போற்றி, சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்று அதனாலே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைய வினை முழுதும் ஓய உரைப்பேன் யான், கண்ணுதலான் தன் கருணை கண்காட்டி எழுதி கண்ணுதற் கெட்டாய் எழிலாய் கயலிறைச்சி விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காவில கொலியாய் என்னை இருந்தோ எல்லையில்லா நின் பெரும் சீர் பொல்லா வினையோனே புகழும் மாறும் ஒன்றறியேன், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விரகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்ல சுரராய் முனிவராய் தேவராகி செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழுத்தேன் எம்பெருமானே, நீய உன் பொன்னடிகள் கன்றின்று வீடுற்றேன் உயனல் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்று வெய்யே தனியாய் இயமானாய் விமலா உனக்கு பொய்யாயின் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகின்ற மெழுசுடரே எஞ்ஞானமில்லாதோன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானை தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியில் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாரில் தருவாய் போக்குவாய் என்னை புகழிப்பாய் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானேன் மாற்ற மனங்கழி நின்ற மறையோனே, கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார்போல் சிறந்த அடியார்கள் நெஞ்சில் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமானே, நிறங்கள்வோர் ஐந்துடையோர் விண்ணேற்கேத்த மறைந்திருந்தார் எம்பெருமான் வல்லினையேன் தன்னை மறைத்திட முடியா மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோர் எனும் 9 வாயில் குடிலையில் மலங்கை புலன் ஐந்தையும் வஞ்சனை செய்ய விளங்கும் மனதால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசுந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கல் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்து கடியோர்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ச்சுடரே தேசநேர் தேனார் அமுதே சிவபுராணே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு ஆரியனே, நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்று பெருங்கருணை பேராரே, ஆறாமுதே அளவில்லா பெம்மானே, ஓராதார் உள்ளத்தில் ஒளிகும் ஒளியானே, நீராய் உருக்கின் ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பர்க்கு அன்பனே யாவையும் அல்லலையும் ஜோதினே துண்ணிலே தோன்றா புண்ணியனே, ஆதீனே அந்த நடுவாகி அல்லானே, ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்த பெம்மானே, கூர்த்துமை ஞானத்தால் கொடுணுவார்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பறிய பேருளியே, ஆற்று இன்ப வெள்ளமே அத்தாய் மிக்கா நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாது நுணுவாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேட்டனே தேட்ட தெளிவே என் சிந்தனையுள் தேனூரி ஊட்டானார் உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடமின் உள்கிடப்ப ஆற்றனே மாய்யா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீண்டும் இங்கு வந்து வினைபுரிய சாராமே, கள்ளப்புல குரம்பை கட்டழிக்க வல்லானே,
நல்லுரிலில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானோ என்று சொல்லார்க்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர். சிவபுரத்தின் உள்ளோர் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. ஓம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.